ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி உருளைக்கிழங்கு வச்சு ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். முதல்ல 3 உருளைக்கிழங்கை வேக வச்சுட்டு தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. நீங்கள் மேஷ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். மேஷ் பண்ணும்போது 1-2 இதாக இருக்கும். சீவிட்டிங்கன்னா எதுவுமே இல்லாமல் இருக்கும். இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சாட் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சோம்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரிகனோ கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் இல்லைன்னா நீங்கள் விட்டுடலாம். இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது, அப்படியே மிக்ஸ் பண்ணுங்கள். அதுவே நமக்கு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா வந்துடும். மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணுங்கள், கையில் ஒட்டாமல் இருக்கும். பாருங்கள், இந்தளவுக்கு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். அதுக்கு முன்னாடி லைட்டாக கையில் எண்ணெய் தடவிட்டு உருட்டிக்கோங்க. நமக்கு ஷேப் ஒரே மாதிரி வரும். இதே மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிட்டேன். இதை ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பொரிச்சுக்கோங்க. இதை பொரிக்கும் போது அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அப்போ தான் அது நல்லா வெடிக்காமல் இருக்கும். அதே மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இருக்காதீங்க ரொம்ப நேரம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான பொட்டேட்டோ ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். இதை சாஸ் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாகவே இருக்கும். இதை ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.